கர்த்தரே என்னை கைவிட்டாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு சுற்றி எல்லாருமே எதிராக இருக்குது. ஆண்டவருடைய சத்தத்தை என்னால் கேட்க முடியல. எனக்கு ஜெபத்திற்கு எனக்கு பதில் வரல. இல்லைன்னா ஆண்டவரே என்னை தேற்றுவாரு. இப்போ என்னமோ கர்த்தரே கைவிட்டது மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆனா ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே பிதா இல்லை உன்னை நிரூபிக்கிறாரு. நான் உன்னை இமை பொழுது கைவிட்டேன், இமை பொழுது கைவிட்டேன். அந்த கைவிடுதலும் சாதாரணமான காரியத்திற்காக அல்ல, இந்த உலகமெல்லாம் சாட்சியாய் வாழ்வதற்காக. ஆண்டவர் உங்களுக்கு அனுமதிக்கிற ஒவ்வொரு சோதனையும் சாட்சியாய் வாழ்வதற்காக, சாட்சியாய் வாழ்வதற்காக. கரங்களை தட்டும் போதே நான் நம்புகிறேன் நிறைய பேரை கர்த்தர் மீட்டு கொண்டு வருகிறார், மீட்டு கொண்டு வருகிறார். எஸ், ஹalleluya. கர்த்தருடைய யுத்தம் முடிய போகிறது. ஆண்டவர் திரும்பவும் ஹalleluya உங்களையும் என்னையும் திரும்ப கையில எடுக்கிற தேவன், திரும்பவும் கையில எடுக்கிற தேவன்.